ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா, நம்ம எல்லோரும் பொதுவாக ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு யூஸ் பண்ணுற டிரான்ஸ்போர்ட் என்னது? ட்ரெயின். கரெக்ட். பட் இத்தனை வருஷமாக நம்ம ட்ரெயினில் எங்கேயும் போயிட்டுலாம் இருக்கோம், ஓகே. பட் இந்த ட்ரெயினை பற்றி சில விஷயங்கள், இதனுடைய இந்த வரலாறு, இதோட இந்த டீட்டெயில்ஸ், இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்கிற இடம்னா, நம்ம ICF வெளிவாக்கம் பக்கத்தில் நீங்கள் ICF அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த இடத்துல இருக்கிற ரயில்வே மியூசியம் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டிக்கெட்டை வாங்கியாச்சு, உள்ளே போகலாம். ஓகே, இதான் இந்த ரயில் மியூசியமோட கம்ப்ளீட் லே அவுட்டு. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்காக புதுசாக ஒரு சின்ன ஃப்ரெண்டு நம்மளுக்கு கிடச்சிருக்காரு. இவர் நம்மளை கைட்லாம் பண்ணுவார் நினச்சி பார்க்காதீங்க. இவர் ரொம்ப நாள் காலமாக இங்கே தூங்கிட்டு மட்டும் தான் இருக்காராம். ஸோ நம்ம சும்மா சின்னதாக ஒரு பேட் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே இவர் இங்கே விட்டுட்டு உள்ளே போவோம். ஓகே, உள்ளே நம்ம இப்போ என்டர் ஆகிறோம். அண்ட் இது ஒரு கேலரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா இடமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கும். பட் என்ன ஒன்றா இதோட டீட்டெயில்ஸ் ரொம்பவே அழகாக அவங்களே போட்டுருவாங்க. இப்போது இந்த கோச்சஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோச்லாம் வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் பயணித்த அந்த காலத்துலேருந்து இருக்கிற அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோச்சஸ், நம்ம இந்த இங்கிலீஷ் பீப்புளெலாம் நம்மளை ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கோச்சஸ் எல்லாமே வந்து நமக்கு பார்க்குறதுக்காக எக்ஸிபிட்டில் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. இப்போ வேறு இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதோட டீட்டெயில்ஸ் பற்றி எல்லாமே போட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ, எந்தெந்த டைம்லைனில் வந்து யார் இந்த சின்ன இடங்களெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க, யார் இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்ற எக்ஸாக்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளீஸ் நீங்கள் உங்களோட சில்ட்ரன்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு இடமா உங்களுக்கே அமையும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு மியூசியம் ஷாப். எதுக்கு இது ஒரு மியூசியம் ஷாப், என்ன இது உள்ள ஷாப் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க வேணாம். உள்ளே ஏதாச்சும் பை பண்ணோன்னா, இது ஒரு மெமரியாக நீங்கள் வந்து வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கணும்னா, ஏதாச்சும் டாய்ஸ் மாதிரியும் இருக்குது நிறைய. நீங்கள் ஒரு கலெக்டபிளாக நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் உள்ளே வந்து இதில் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ட்ரெயின் கேலரி கைஸ். ஆமாம், அப்படியே ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா ட்ரெயின் கேலரி இருக்கும். எதுக்காக ட்ரெயின் கேலரி? அப்படி கீழே பார்த்ததெல்லாம் மட்டும் என்ன அப்படின்ற மாதிரி கொஷின் பண்ணாதீங்க. இது என்னென்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக நம்ம அந்த பாஸ்ட் டைம்ஸில் உள்ள கோச்சஸ்ஸு, ஃபர்ஸ்ட்டாக வடிவமைக்கப்பட்ட கோச்சஸ்ஸு, அண்ட் நல்லா அந்த டைம்லேயே அட்வான்ஸாக இருக்கிற கோச்சஸ், இந்த மாதிரி நிறைய இப்போ நீங்கள் இதில் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். இப்போ உள்ள கோச்சஸ்க்கும் மாடர்ன் கோச்சஸ்க்கும் அப்பொழுதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். அப்போ உள்ள டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ட்ராக்கோட அழகான ஒரு லே அவுட் மாதிரி வச்சுருக்காங்க. சீரியஸாக இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ. அண்ட் ப்ளீஸ், நம்ம அடல்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோவாக இருந்தாலும் உங்களோட கிட்ஸுக்கு ரொம்பவே ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே உள்ள இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே இந்த ஷாக்கர்ஸ் எல்லாமே பாருங்கள். அதோட ஃபர்ஸ்ட் டைம் சீட்டர்ஸ் ரொம்பவே அழகாக ஒரு பெரிய ஒரு கலெக்டபிள் மாதிரி வச்சுருக்குறாங்க இங்கே. ஸோ ப்ளீஸ் டூ விசிட். இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு சின்ன பையன் போயிட்டுருக்கான் பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் உங்களோட கிட்ஸை கூப்பிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக. அண்ட் கைஸ், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது லோக்கோமோட்டிவ் அண்ட் பவர் யூனிட் கேலரி. சரி, எதுக்கு இதில் என்ன ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கோச்சஸ் கலெக்ஷன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்குள்ளே உள்ள அந்த இன்டீரியர், அந்த என்ஜின், அந்த உள்ள இன்டீரியர் ஸ்பேர் பார்ட்ஸ், இதோட பற்றின அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உள்ள உங்களுக்கு பார்க்க முடியுது. இப்போ நீங்களே இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த கிளிப்பில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் இன்டீரியர் ஒரிஜினல் பார்ட்ஸுங்க. இதில் எதுவுமே வந்து பிளாஸ்டிக்காக சும்மா எக்ஸிபிட்காக வைக்கிற சீன் போடுறதுலாம் விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ். ஸோ நீங்கள் இதை நேரில் வந்து பார்த்தா நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் அப்படியே என்ட்ரன்ஸ் நுழைஞ்சவொன்னே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலே ஒரு அழகான ஒரு கம்ப்ளீட் ஒரு கோச் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க எக்ஸிபிட்டுக்கு. இது நான் ஆக்சுவலாக உள்ள நுழைஞ்சவொடனே எனக்கு ரைட் சைடில் இதை பார்த்தோன்னே இது மேலே தான் என் கண்ணே இருந்துச்சு. உள்ளே போயிட்டு எப்படா வெளில வந்து இதை பார்ப்போம் அப்படின்னு நினச்சி, அதே மாதிரி இப்போ வெளில வந்துட்டோம். படிக்கட்டில் ஏறி இதுக்குள்ளேயும் போகிறோம்.
வாங்க இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெஜ கோச்சுங்க, அந்த டைமில் உள்ள அந்த நெஜ கோச்சை எவ்வளோ அழகாக இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம நுழைஞ்ச உடனே நிஜமாலே ட்ரெயினுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. கரெக்டாக வெளியில் வந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு வந்து இது ஒரு எக்ஸிபிட் கோச் அப்படின்றது. அந்த டைம்ஸில் கோச் எல்லாமே இப்படி தான் இருக்கும். நம்மளோட ஒரு ரயில் இன்ஜின் அண்ட் இங்கே உள்ள எவ்வளோ இன்ஜின்ஸ் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு அந்த விண்டேஜ் இன்ஜின்லாம் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஒரு ஓல்ட் ஸ்கூல் கலெக்ஷன் மாதிரி இருக்குது பாருங்கள். இவங்க பெரிய ஒரு கலெக்டபிள்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. எத்தனை என்ஜின்ஸ் இருக்குது பாருங்கள் சுற்றி. இது எல்லாமே வந்து யூசேஜில் இருந்துச்சு. அண்ட் இங்கே இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட். ஆக்சுவலாக இது ஹேண்ட் ஆப்ரேட்டட். இது அதோட அதோட ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாக நம்ம வேறு என்ஜின் வச்சு ரன் ஆகுறது, இல்லை ஸ்டீம் வச்சு ரன் ஆகுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் மேனுவல் ஆப்ரேட்டிங். இது நம்மளோட மனுஷ உழைப்பினால் மட்டுமே இது மூவ் ஆகிற ஒரு என்ஜின் இது. அண்ட் இன்னொரு வெண்டேஜ் என்ஜின் இங்கே இருக்குது. இது சைஸ் ஆனால் கம்மியாக இருக்குது. இங்கே ஏகப்பட்ட என்ஜின்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாடர்ன் டேயில் நம்ம ஜென்ரேஷன்லாம் எங்கெங்கே இதில் போயிட்டுருக்கோம், மெட்ரோ ட்ரெயின்லாம் போயிட்டுருக்கோம். இப்போது இதுக்கு முன்னாடி எவ்வளோ அழகான ஸ்டீம் என்ஜின்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். கம்ப்ளீட் ஒரு விண்டேஜ் கலெக்ஷன் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க நம்மளுக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்குலாம் பழக்கப்படாத ஒரு விஷயம். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். ஸ்டீம் இன்ஜின் கம்ப்ளீட்டாக இதெல்லாம் கோல் போட்டு ரன் ஆகுறது. சும்மா வந்து நம்ம இந்த எலக்ட்ரிசிட்டிலையோ இல்லை இப்போ உள்ள மெயினாக இந்த காலத்தில் வந்து நம்ம பைக்ஸ் காசே வந்து பேட்டரி ஆப்ரேட்டடாக வந்துருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் மேனுவல். எல்லாமே இந்த மாதிரி மட்டும்தான் வாட்டர் அண்ட் கோலை வச்சு ஸ்டோர் பண்ணுற ஒரு என்ஜின்ஸ் இதெல்லாம். அண்ட் அப்படியே கொஞ்சம் நடந்தீங்க வாங்க. இந்த என்ஜின் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? என்னடா டிராக்டரை காமிச்சிட்டு ஏதோ என்ஜின் ட்ரெயின் பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக அது டிராக்டர்லாம் இல்லைங்க, என்ஜின் தான் இது. பட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுல்ல. எங்களுக்கு இது என்னன்னு தெரியல. நாங்களும் இதான் தடவை இப்படி பார்க்குறோம். புக்கில் கூட சத்தியமாக நாங்கள் இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்லைங்க. டிராக்டர் மாதிரி தான் தூரத்துலேருந்து பார்க்கறது தெரியுது. பட் வந்து இது ஒரு ரயில்வே என்ஜின். அண்ட் நம்மளுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் ஹிஸ்ட்ரி கேலரி இருக்குது. வாங்க அதுக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம அங்கே பார்த்து ட்ரெயின் கேலரி மாதிரி தாங்க. பட் எல்லாமே உடனில் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிராஃப்ட்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். உடன்லேயே வச்சு சிங்கிள் பீஸ் வுட்டா அப்படின்னு தெரியல, இருந்தாலும் பண்ணியிருக்கிறது ஒரு சூப்பர்வான கிராஃப்ட். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க இதையும் பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்சுவலாக ரயில்வேல யூஸ் பண்ணுற அந்த டிக்கெட்ஸ் அண்ட் அங்கே யூஸ் பண்ணுற அந்த பெல்ஸ், அந்த டைமில் பெல்ஸ் யூஸ் பண்ணுறதாங்க உங்களுக்கே தெரியும். பார்க்குறவங்க கொஞ்சம் 80ஸில் அப்படி இருந்த ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளோட அப்பா அம்மா காலத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கம்ப்யூட்டர் தெரியும். அதோட யூசேஜ்லாம் நம்மளுக்கு தான் பார்க்கறது புதுசாக இருக்கும். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன ட்ரெயின் ட்ராக் மாதிரி ஒரு பெரிய எக்ஸிபிட் மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. வீட்டில் இந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் எத்தனை தடவை ட்ரெயின் ட்ராக்ஸ்லாம் வாங்கி விளையாண்டுருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அண்ட் அதே மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். பட் இது வந்து எலக்ட்ரிசிட்டியில் ரன்னாக வருதுங்க. இங்கே பாருங்கள், போகிறவங்க இது தூரத்துலேருந்து மட்டும் தான் பார்க்கணும். சின்ன பசங்க யாரும் கை வச்சுலாம் பார்த்துறாதீங்க. ஏன்னா அங்கே கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிசிட்டி போயிட்டு இருக்குது. அதில் தான் அந்த ட்ரெயின், அந்த டாய் ட்ரெயின்ஸ்லாம் ரன் ஆகுது. இது டாய் ட்ரெயின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இது ஒரு எக்ஸிபிட் ட்ரெயின்னு சொல்லலாம். ஏன்னா இது நல்லா பண்ணியிருக்கிற ஒரு கிராஃப்ட் இதுவும். இப்போ நாங்கள் இதை கம்ப்ளீட்டாக இதை வந்து ஒரு கேப்சர் மாதிரி பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம போகிற நேரத்தில் என்னடா ட்ரெயின் ஓட மாட்டேங்குதுன்னு நினைக்காதீங்க. இதோட ஆப்ரேட்டிவ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி ரன் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி சிக்னல் மூவ் ஆனதுக்கப்புறம் இதுவும் ரன் ஆகும். ஸோ ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்கிற ஒரு விஷயம். அண்ட் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கோச் இருக்குது. ஏதோ ஊட்டி கோச் மாதிரி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இங்கே நம்ம ஃபைனலாக நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இது என்னடா அது திடீர்னு இப்படி காட்டுற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்ன உள்ளுக்குள்ளே ட்ரெயின் ஓடுறது இவ்வளோ எக்ஸிபிஷன் மாதிரி தான் காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் நகர ட்ரெயினே காட்டுறேன். நிஜமாக ஏதாச்சும் ட்ரெயினில் ஏறிட்டிங்களா அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. உள்ளுக்குள்ளே நம்மளோட இந்த மியூசியமை கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு இவங்களே சின்னதாக ஒரு ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இதை வச்சு நம்ம கம்ப்ளீட் மியூசியம் இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சா காட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து பெரியவங்க இதெல்லாம் பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். உங்களோட குட்டீஸ்க்கு இது ரொம்பவே ஃபன்னான ஒரு ரைடாக இருக்கும். அவங்க ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் ரைட் மாதிரி அழகாக உட்காந்து வருவாங்க. அவங்க கூட இங்கே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எது வேணும்
வேணுமோ எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக நம்மளை சுற்றி காட்டுவாங்க இந்த இடத்த. அண்ட் கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். மெயினாக உங்கள் கிட்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க. இன்ஃபர்மேட்டிவாக இருக்கிற ஒரு இடமாவும் இருக்குது, ப்ளஸ் அவங்கள எக்ஸைட் பண்ணுற மாதிரி ஒரு இடமாவும் இருக்குது. ஸோ ஹேவ் அ குட் டைம் கைஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி சொல்லிட்டு தாங்க இருக்கோம். ஓகே, அதை கூட விடுங்க. அதுக்கு பதிலாக எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு வீடியோ என்னெல்லாம் போடலாம், எங்கே போயெல்லாம் வீடியோ போடலாம், இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத. ஸோ இதுக்கு மேலே நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாகவும் இருக்கணும். அதுக்காக தான். தேங்க்யூ ஸோ மச். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். குட் பை கைஸ்.